ஸ்ரீ வாராகி சகாயம். ஸ்ரீ வாராகி உபாசகர்கள் 5வது தலைமுறையினர். 5வது தலைமுறை பாரம்பரிய ஜோதிடர்கள். வாராகி சகாயம் யூடியூப் சேனல் வழங்கும் அதிவிரைவில் உங்கள் கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்க வருகிறாள். கஷ்ட நிவாரண சத்ரு சங்கட நிவாரண வாராகி மந்திரம். இந்த மந்திரத்தை நாங்கள் வீடியோவில் சொல்வது போல் செய்து பயன் அடையுங்கள். கஷ்ட நிவாரண சத்ரு சங்கட நிவாரண வாராகி மந்திரம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதுவரையில் நீங்கள் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாராகி பஞ்சரத்ன மாலை, வாராகி நவரத்ன மாலை, அஷ்டமி வாராகி, இன்னும் பலவிதமான மந்திரங்களை நாங்கள் உங்களுக்கு அளிக்கவிருக்கின்றோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுபவர் வாராகி சகாயம் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம். ஸ்ரீ வாராகி சகாயம். ஸ்ரீ வாராகி உபாசகர்கள் 5வது தலைமுறையினர். 5வது தலைமுறை பாரம்பரிய ஜோதிடர்கள். வாராகி சகாயம் யூடியூப் சேனல் வழங்கும் அதிவிரைவில் உங்கள் கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்க வருகிறாள். கஷ்ட நிவாரண சத்ரு சங்கட நிவாரண வாராகி மந்திரம். இந்த மந்திரத்தை நாங்கள் வீடியோவில் சொல்வது போல் செய்து பயன் அடையுங்கள். கஷ்ட நிவாரண சத்ரு சங்கட நிவாரண வாராகி மந்திரம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதுவரையில் நீங்கள் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாராகி பஞ்சரத்ன மாலை, வாராகி நவரத்ன மாலை, அஷ்டமி வாராகி, இன்னும் பலவிதமான மந்திரங்களை நாங்கள் உங்களுக்கு அளிக்கவிருக்கின்றோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுபவர் வாராகி சகாயம் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.